நீலகிரி மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் காற்றுடன் கூடிய தொடர் சாரல் மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அவலாஞ்சி, ஃபைன் ஃபாரஸ்ட் மற்றும் 8 மைல் ட்ரீ பார்க் ஆகிய 2 சூழல் சுற்றுலா தலங்களும் இன்று ஒருநாள் மட்டும் தற்காலிகமாக மூடப்படுவதாக வனத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் உதகை, கூடலூர், பந்தலூர், குந்தா, தேவாலா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து சாரல் மழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக அவ்வப்பொழுது விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வரும் நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காற்றுடன் கூடிய தொடர் சாரல் மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி மாவட்ட வன அலுவலர் கௌதம் உத்தரவின் பேரில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அவலாஞ்சி, பைன் ஃபாரஸ்ட் மற்றும் 8 மைல் ட்ரீ பார்க் ஆகிய 2 சுற்றுலா தலங்களும் இன்று ஒரு நாள் மட்டும் தற்காலிகமாக மூடப்படுவதாக வனத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.